வணக்கம் இது அக்ஷரம் அக்ஷயம் இன்றைக்கி நாம் நடைமுறையில் பயன்படக்கூடிய சில அப்ஜெக்டிவ்ஸு பெயர் உரி சொற்கள் பார்க்க போகிறோம் ஹிந்தியில் இருக்கக்கூடியது விசேஷன் அப்படின்னு அதை சொல்லுவோம் வாங்க பார்க்கலாம் நூற்றுக்கும் மேற்பட்ட வார்த்தைகள் நம்ம பார்க்க போகிறோம் படா பெரிய மூத்த சோட்டா சிறிய இளைய அச்சா நல்ல புறா கெட்ட தீய ஊஞ்சா உயரமாக உயர்ந்த லம்பா நீண்ட நீளமான உயரமான அதையும் உபயோகப்படுத்துவாங்க மனிதர்களை குறிக்கும்போது அப்படி சொல்வோம் உயர் உபயோகப்படுத்துவாங்க இந்த வார்த்தையை நாட்டா குள்ளமான சவுடா அகலமான கெஹரா ஆழமான சங்கீர்னு தங்கு குறுகிய சிச்சிலா ஆழமில்லாத மோட்டா பருமனான துபலா மெலிந்த பத்துலா அதுவும் மெலிந்த காடா அடர்த்தியான கரம் சூடான டண்டா குளிர்ந்த மீட்டா இனிய இனிப்பான கடுவா கசப்பான கட்டா புளிப்பான காரா உவர்ப்பான தீக்கா காரமான தீக்கா தீக்ஷ்னு கூர்மையான ஸோ ஏற்ற மாதிரி அந்த பொருள் மாறுதுங்கிறத கவனிக்கணும் குண்டித்து முனை மழுங்கிய சாஃப் ஸ்வச்ச சுத்தமான தூய்மையான கந்தா அழுக்கான அசுத்தமான சுந்தர் அழகான குரூப்பு அழகற்ற நயா புதிய நவீன் ஆதுனிக் புதுமையான புராணா பழைய பிராச்சீன் புராத்தன் பண்டைய தாசா புத்தம் புதிய பாஜ் பாசி கெட்டு போன பழைய மெஹங்கா கிராக்கியான விலை அதிகமான சஸ்தா மலிவான ஆசான் சரல் சுலபமான எளிய முஷ்கில் கட்டின் கடினமான அரிய அமீர் தனி பணக்காரன் கரீப் நிர்தன் ஏழை வறியவன் ஹோஷியார் புத்திசாலியான அறிவாளி புத்திமான் அப்படிங்கிற வார்த்தையும் சொல்லுவோம் பேவகூஃப் மூர்க் அறிவிலி முட்டாள் நாதான் அப்பாவி ஒன்றுமறியாத வீர் பகதூர் வீரமுள்ள சாகசி துணிவுள்ள பல்வான் பலசாலி வலிமையுடைய தாக்கத்துவார் பல்வான் தாக்கத்துவார் பலசாலி வலிமையுடைய கம்சோர் துர்பல் பலவீனமான வலிமையற்ற சுஸ்து சுறுசுறுப்பான சுஸ்து ஆல்சி சோம்பேரியான உதார் பெருந்தன்மையான கஞ்சூஸ் குருப்பன் கஞ்சனான கருமியான பால்து வளர்ப்பு ஜங்கிலி வன காடு காட்டு வன விலங்கு காட்டு விலங்குன்னு சொல்கிறோம் இல்லையா ஜங்கிலி வனத்தைச் சேர்ந்த காட்டை சேர்ந்த அதான் காட்டு வஃபாதார் நன்றியுள்ள ஈமந்தார் நாணயமான பேஈமான் நாணயமற்ற பாரி கனமான ஹல்கா லேசான கனமில்லாத ஸ்வதேசி உள்நாட்டு சுதேசி விதேசி வெளிநாட்டு தந்துருஸ்து ஸ்வஸ்து ஆரோக்கியமான பீமார் அஸ்வஸ்து உடல் நலமற்ற சகி சரியான கலத் தவறான சத்துர் திறமையான சாலாக் தந்திரமான டேடா கோணலான சீதா நேரான பூரா முழுமையான அதூரா அரைகுறையான பந்து மூடப்பட்ட அடைக்கப்பட்ட குலா திறந்த ஸ்பஷ்ட் தெளிவான கனா அடர்ந்த சூகா காய்ந்த வறண்ட கீலா நனைந்த சாரா அனைத்து ஹர் பிரத்யேக் ஒவ்வொரு குச் சில ஆசாத் ஸ்வதந்திர சுதந்திரமான குலாம் பரதந்திர அடிமையான அந்திம் ஆக்கிரி கடைசி சக்து கடோர் கடுமையான வினம்ரு. வினையி பணிவான அடக்கமுள்ள படியா நேர்த்தியான கட்டியா தரமற்ற முக்கிய முக்கியமான கோனு முக்கியமில்லாத டீலா தளர்ந்த தாயா வலது பாயா இடது நீச்சு தாழ்ந்த உல்டா எதிரிடையான சாதாரண் மாமூலி சாதாரண விஷேஷ் காஸ் சிறப்பான அசாதாரண் அசாதாரண அசாதாரண ஸ்தாயி நிலையான நிரந்தரமான அஸ்தாயி நிலையற்ற நிரந்தரம இல்லாத அல்லது நிரந்தரமற்ற சிக்னா வளவளப்பான குர்தரா குர்குரா கரடுமுரடான சொர சொரப்பான கரகரப்பானக்கும் சொல்லிக்கலாம் அப்புறம் அஜீப் அனோகா அற்புதமான நரம் கோமல் முலாயம் மென்மையான உத்தர் வடக்கு தக்ஷின் தெற்கு பூரப் கிழக்கு பஷ்சிம் மேற்கு சஃபேது வெள்ளை காலா, கருப்பு நீலா நீலம் பீலா மஞ்சள் பூரா பழுப்பு ஹரா பச்சை லால் சிவப்பு பேங்கனி ஊதா ஸ்லேட்டி சாம்பல நிறம் சாம்பல் நிறம் குலாபி ரோஜா நிறம் நாரங்கி ஆரஞ்சு சிவப்பு சுனஹரா பொன்னிறம் ரெண்டு சுழி போடணும் பொன்னிறம் ருப்பஹலா வெள்ளி நிறம் ஜாமுனி நாவல் நிறம் கத்தையி கருஞ்சிவப்பு கேசரியா குங்குமப்பூ நிறம் கேருவா காவி நிறம் இது உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இதே மாதிரி வேறு சில வார்த்தைகளோட அர்த்தத்தோட அதாவது பொருளோட நம்ம பார்க்கலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி நன்றி வணக்கம் தன்யவாத்